Sarans Natural Fertility Conception YouTube channel. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், தொண்டைவலி ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டே இருக்கக்கூடாதுங்க. பாடியை வார்ம் பண்ணுறதுக்காக ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு 5 ரெசிபி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த டீயை நீங்கள் வெறும் டீயாக குடிக்காமல் இஞ்சியை தட்டி போட்டு அந்த டீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தொண்டை வலிக்கு ரொம்ப அற்புதமான அது மருந்தாக இருக்கும். ஒரு ஸ்பூன் பட்டரையும் போட்டு குடிங்க. ஏன் சூப்பில் பட்டர் போட்டு குடிக்க சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் தொண்டை வலி, இருமல் அதுலலாம் ரொம்ப இருமி இருக்குமோ உங்கள் தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்கும். ஸோ இந்த பட்டர் போட்டு குடிச்சிங்கன்னா அது நல்லா புண்ணை ஹீலப் பண்ணும், ஆறும். தூங்க போதுக்கு முன்னாடி பால் குடிப்பீங்க. வெறும் பாலாக குடிக்காமல் பனங்கள் கண்டும் பூண்டு அந்த பாலில் நல்லா போட்டு வேக வச்சு அந்த பால் குடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். சரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், தொண்டைவலி, காய்ச்சல் இது எல்லாத்துக்குமே நம்ம எப்போவுமே ப்ரிப்பேராக இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிட்டே இருக்கக்கூடாதுங்க. இந்த கோல்டு கிளைமேட்டில் நம்ம பாடியை வார்ம் பண்ணுறதுக்காக ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு 5 ரெசிபி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த கோல்டு கிளைமேட்டில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் பாடி கண்டிஷன் இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இதனால் இந்த கோல்டுனால் ஏற்படக்கூடிய பலவிதமான ப்ராப்ளம்லேருந்து நீங்கள் உங்களை ரெக்கவர் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன 5 நம்ம பார்க்கலாமா? நம்பர் 1, டெய்லி நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே டீ குடிக்கிறத வழக்கமாக வச்சுருப்போம். இந்த டீயை நீங்கள் வெறும் டீயாக குடிக்காமல் இஞ்சியை தட்டி போட்டு அந்த டீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தொண்டை வலிக்கு ரொம்ப அற்புதமான அது மருந்தாக இருக்கும். 2, 11 o'clock அந்த டைமில், மிட் மார்னிங் டைமில் நம்ம ஏதாவது ஒரு சூப் குடிப்போம் இல்லைங்களா? எந்த சூப்பாக இருந்தாலும் சரி, ஒரு வெஜ் கிளியர் சூப்போ இல்லை மஷ்ரூம் சூப், எந்த சூப்பாக இருந்தாலும் சரி, அதில் நல்ல சுத்தமான பெப்பர் ஆட் பண்ணி அதோட ஒரு ஸ்பூன் பட்டரையும் போட்டு குடிங்க. ஏன் சூப்பில் பட்டர் போட்டு குடிக்க சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் தொண்டை வலி, இருமல் அதுலலாம் ரொம்ப இருமி இருக்குமோ உங்கள் தொண்டையெல்லாம் புண்ணாக இருக்கும். ஸோ இந்த பட்டர் போட்டு குடிச்சிங்கன்னா அது நல்லா அந்த புண்ணை ஹீலப் பண்ணும், ஆறும். அந்த புண்ணை ஆறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்பர் 3, லன்ச் டைமில் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி அப்படி இல்லைன்னா நண்டு சூப். இதை ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வாரத்தில் ஒரு நாள் நாட்டுக்கோழி சூப் செய்யலாம், இல்லைன்னா நண்டு சூப் செய்யலாம். இது எல்லாமே நான் இந்த குளிர்காலத்துக்கான நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்காக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த டைமில் மட்டும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது லன்ச் டைமில் நண்டு சூப் இல்லைன்னா நாட்டுக்கோழி சூப். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கும் நம்ம ஏதாவது ஒரு டீ, காஃபி அந்த மாதிரி ஏதாவது குடிப்போம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலான்னா சுக்குப்பால் அப்படின்னு குடிக்கலாம். சுக்குப்பால் அப்படின்னா என்ன? சுக்கை நல்லா தட்டி போட்டு அதோட லைட்டாக மிளகு போட்டு பாலில் ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் இதையும் போட்டு இந்த சுக்குப்பால் குடிச்சிங்கன்னா இதுவும் கோல்டு காஃப் எல்லாத்துக்குமே ஒரு பெட்டர் ரிலீவாக இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு நம்பர் 5, இந்த நைட்டு எல்லாருமே மேக்ஸிமம் தூங்க போதுக்கு முன்னாடி பால் குடிப்பீங்க. இந்த பால் வெறும் பாலாக குடிக்காமல் பனங்கள் கண்டும் பூண்டு அந்த பாலில் நல்லா போட்டு வேக வச்சு அந்த பால் குடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக். எல்லா விதமான நோயுமே எதிர்க்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இந்த பூண்டுக்கு நேச்சுரலாகவே இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு இது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த பூண்டு பாலையும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இந்த குளிர்காலத்தில் வரக்கூடிய மேஜரான எல்லா டிசீஸ்லேருந்தும் ரொம்ப ஈஸியாக ரெக்கவர் ஆக முடியும். ஸோ இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறீங்களா? மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை பிரச்சனைக்கான பிரத்யேக யூடியூப் சேனல் Sarans Natural Fertility Conception YouTube channel. இதில் குழந்தையின்மைக்கான அடிப்படை காரணங்கள், கருத்தரிப்பு தோல்வியின் காரணங்கள், ஆரோக்கிய வாழ்வியல் வழிமுறைகள், பிரசவத்துக்கு முன் சாப்பிட வேண்டிய உணவுகள், சுகப்பிரசவத்துக்கான யோகாசன பயிற்சிகள், பிரசவத்துக்கு பின் வயிறு குறைய பெஸ்ட் உடற்பயிற்சிகள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு சத்தான உணவு முறைகள், குழந்தை வளர்ப்பில் பெற்றோர்கள் கவனிக்க வேண்டியவை, குழந்தை வளர்ப்பில் நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த அனைத்து ரகசியங்களையும் எளிமையான முறையில் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Sarans Natural Fertility Conception YouTube channel. நோட்டிபிகேஷனை பெற உடனே பெல் ஐகானை பிரஸ் செய்யுங்கள்.